வெல்கம் டு வில்லேஜ் குக்கிங்ஸ். இன்றைய தினம் நாங்கள் செய்து காட்ட போகிறது மட்டன் ரோல். இதற்கு தேவையான பொருட்கள் 300 கிராம் உருளைக்கிழங்கு, 5 முட்டை, 100 கிராம் மா, 2 பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு, ஒரு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை நாங்கள் நறுக்கி வச்சிருக்கிறோம், 300 கிராம் மட்டன் கறி. இது இந்த மட்டன் கறி எப்படி செய்கிறதுன்றது நாங்கள் ஏற்கனவே எங்களோட சேனலில் செய்து காட்டியிருக்கிறோம். நீங்கள் அதில் போய் எப்படி இந்த கறி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இதை நாங்கள் செய்து ஒரு பிரட்டலாக வச்சுருக்கிறோம். மற்றது 100 கிராம் லீட்ஸ், மற்றது ரோல் பேப்பர் ரெடிமேடாக கடையில் விற்கிது. ஒரு பேக்கெட்டில் 40 ரோல் பேப்பர் வருது. நீங்கள் ரெடிமேடாக கடையில் வாங்கலாம் ரோல் பேப்பர். மற்றது ரஸ்க்கு தூள் 250 கிராம். இதுவும் ரெடிமேடாக கடையில் விற்கிது. இந்த ரஸ்க்கு தூள் இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஓகே நேர்களே, இப்போ நாங்கள் எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். தண்ணியில் இந்த உருளைக்கிழங்கை நாங்கள் போட்டு இப்போ 40லேருந்து 45 நிமிஷம் இதை நாங்கள் இப்போ நல்லா உப்பு போட்டு அவிய விட போகிறோம். இப்போ நாங்கள் அந்த அவிய விட்ட கிழங்கை தோலெல்லாம் நீக்கி நீட்டாக வச்சிருக்கிறோம். நாங்கள் சட்டியில் இந்த லீட்ஸு, வெங்காயம், பச்சை மிளகாயை தாளித்து எடுக்க போகிறோம். ஸோ சட்டியில் எண்ணெய் சூடாயின உடனே நாங்கள் இதை போட்டு தேவையான அளவு உப்பும் போட போகிறோம். ஓகே நேர்களே, இது இப்போ நாங்கள் இந்த பதத்துக்கு இதை நாங்கள் தாளித்து எடுக்கணும். இப்படி பச்சை நிறத்தில் வரணும், கூடுதலாக தாளிக்கக்கூடாது. இப்படி பச்சை நிறத்தில் வந்தால் தான் நல்லது. ஓகே நேர்களே, இப்போ நாங்கள் எல்லாத்தையும் எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்கோட நாங்கள் மட்டன் கறியை சேர்க்க போகிறோம். மட்டன் கறியை சேர்த்து அதுக்கு பிறகு நாங்கள் லீட் சைமில் சேர்க்க போகிறோம். ஓகே நேர்களே, இப்போ நாங்கள் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட இந்த பதத்துக்கு எடுத்துருக்கிறோம். உங்களை பார்த்தா தெரியும். இப்போ நாங்கள் ரோல் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் உங்களுக்கு ரோல் ரொட்டி காட்ட போகிறோம். ஓகே நேர்களே, இப்போ நாங்கள் இந்த ரோலில் எப்படி சுற்றுறதுன்றதை காட்ட போகிறோம். உங்களுக்கு ரோல் பேப்பர்ன்ற மூலையில் நீங்கள் கறியை இப்படி வச்சுட்டு இப்படி மெதுவாக சுற்றணும். இறுக்கி சுற்றக்கூடாது. காரணம் நீங்கள் இறுக்கி சுற்றி போட்டு பொரிக்கும் போது அது உங்களுக்கு ரோல் வெடிக்க பார்க்கும். ஸோ நாங்கள் மூலையில் கறியை வைக்கிறோம். கறியை வச்சுட்டு மெதுவாக இப்படி செய்துட்டு இப்படி மூலையை எடுத்து வச்சு மற்ற பக்கம் 2 பக்கம் மடித்து நாங்கள் மெதுவாக இறுக்கமாக சுற்றக்கூடாது. இறுக்கமாக சுற்றினா ரோல் நீங்கள் பொரிக்க கட்டாயம் வடிக்க பார்க்கும். இப்படி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. பார்த்துட்டு மெல்லிய ஒரு இடைவெளி இருக்கிற மாதிரி மெதுவாக அப்படி சுற்றி நீங்கள் வச்சிங்களாண்டா ஓகே. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்களாண்டா தெரியும் நாங்கள் சுற்றின ரோல் எப்படி இருக்குதாண்டு. இப்படி நீங்கள் இறுக்கி சுற்றாமல் நெருக்கம் இல்லாமல் மெதுவாக மெல்லிய ஒரு இடைவெளி இருக்கிற மாதிரி நெருக்கம் இல்லாமல் சுற்றி இருக்கணும். அப்போ தான் உங்களோட ரோல் பொரிக்கைக்குள்ளே வெடிக்காமல் நல்லா வரும். வாங்க நேர்களே, இப்போ நாங்கள் மாவில் புரட்டி முட்டையில் துவச்சி ரஸ்க்கு புரட்ட போகிறோம். இப்போ நாங்கள்
வாங்க நேர்களே, இப்போ நாங்கள் மாவில் புரட்டி முட்டையில் துவச்சி ரஸ்கெல்லாம் புரட்டி எடுத்துருக்கிறோம் இந்த ரோல். இப்போ இந்த ரோலை நாங்கள் இப்போ உங்களுக்கு பொரித்து காட்ட போகிறோம். சட்டியில் வந்து தேங்காய் எண்ணெயை விட்டு சூடாகிய பிறகு நாங்கள் இப்போ இந்த ரோலை போட்டு உங்களுக்கு பொரித்து காட்டோம். ஓகே நேர்களே, இப்போ நாங்கள் பொரித்தெடுத்த இந்த ரோலை நீங்கள் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்றதை. ஓகே, மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.